ஒரு அற்புதமான அழகான ஒரு சின்ன மலை கிராமத்துக்கு வந்திருக்கோங்க. இது குப்பன் வீட்டிலிருந்து தெற்கு திசையில் ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. இந்த கிராமம் ஓரளவுக்கு அத்தியாவசிய தேவைகள், அதாவது மின்சாரம், கல்வி, ரோடு வசதி, குடிநீர் வசதி அப்படின்னு அத்தியாவசிய தேவைகளில் ஓரளவுக்கு தன்னிறைவு பெற்ற கிராமம் தான் சொல்லணும். இங்கே இருக்கிற ஒரு நண்பர் வீட்டுக்கு தான் நாம் இப்போ சாப்பிட வந்திருக்கிறோம் தோழர். நான் உங்கள் தானப்பா, கழிச்சு போடாத.